இன்றைக்கி சனிக்கிழமை 8 மணி நைட்டு இந்த ஸ்னோ ஸ்ட்ராம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பவர் கட்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, தெரியல இன்னைக்கு நைட் எப்படி இருக்கும்ன்ட்டு. காலையிலங்க ஸ்னோவெல்லாம் அடித்து முடிச்சிச்சு. ஷவல் தேடி சுற்றிட்டுருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த ஸ்னோவில் காணாது எங்கன்னு தெரியல. தேஜுக்கு ஒன்றும் புரியல என்ன பண்ணுறதுன்னு. இப்போது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான் அவன் ஸ்னோவுக்கு. இங்கே கொஞ்சம் ஸ்னோ லேட் இந்த வருஷம். நாங்கள் இந்த காரை இப்போ க்ளீன் பண்ணணும். இங்கே வந்து இப்போது இந்த மாதிரி ஸ்னோ வரும்போது இங்கே டவுனில் வந்துட்டு அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க ட்ரைவேலாம், நம்ம காரை எடுக்கிற வழியெல்லாம். நம்ம கொஞ்சம் தான் கையில் தள்ள முடியும், எல்லாம் கையில் தள்ள முடியாது. அப்போது அவங்க வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, நம்ம அவங்களுக்கு காசு கொடுக்கணும். ஆனால் ரோடெலாம் வந்து அந்த டவுனில் இருக்கிற அவங்களோட ரெஸ்பான்சிபிள் அது. அந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் நம்ம வீட்டு ட்ரைவேவும் நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிற ஸ்னோவெல்லாம் தள்ளுறதுக்கு நம்ம தனியாக காசு கொடுத்து தான் செய்யணும். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஸ்டோர் டைம் இதுதானே பிரச்சனை. பார்த்தீங்களா, இது வந்து ஸ்டோர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போது காரெல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரைவேலாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம் ஓரளவுக்கு. ஸ்னோ டைமில் இதே இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் இங்கே. மற்றபடி இங்கே ஒருத்தர் ரெடியாக இருக்கார் ஸ்னோமேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. திஜு ரெடியா ஸ்னோமேன் பண்ண? சரி சரி வா.
தேஜியோட சின்ன ஸ்னோமேன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம போயிட்டு ஸ்னோமேன் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நைட்டில் வெளில வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்னோமேன் அப்படியே தான் இருக்காரு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பேக்கில் ஃபுல்லாக காடு இந்த பக்கம். இங்கே எப்படி பார்த்தா எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தா ஹைவே தெரியும். இங்கே பெரிய பெரிய முயல்ங்க இருக்குது. ஆக்சுவலாக நைட்டில் வரும். நம்ம இந்த மாதிரி ஸ்னோ வந்துருக்கும் போது இங்கே ஃபுல்லாக அதோட கால் பிரிண்ட்டு தெரியும் நமக்கு காலில் வந்து பார்த்தோன்னா. ஆனால் மானுங்களும் நிறைய வரும் இங்கே. இந்த சம்மர் டைமில் வரும், இப்போ வராது. சம்மர் டைமில் ஆகும்போது இங்கே நிறைய ஆப்பிள் மரங்கள்லாம் இருக்குது எல்லார் வீட்லேயும். அப்போ அந்த டைமில் வந்து மானுங்க அந்த ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு அந்த காட்டுக்குள்ளே வந்து வெளில வருங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு சீசன், இன்னும் நிறைய சீசன்ஸ் இருக்குது. இந்த வின்டர் சீசன் தான் கொஞ்சம் மோசமானது. நிறைய பேருக்கு இங்கே அவங்களுக்கு பிடிக்காது வின்டர் சீசனை. ஸோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு நினச்சா 2020 வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு எல்லாருக்கும். இன்னும் முடியல, அது ஸ்டில் மோசமாக தான் இருக்குது. பட் 2021 வந்து எல்லாருக்கும் நல்லதாக ப்ராஸ்பரஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய விஷஸ். அப்புறம் see you next video. Until then, bye from Usha. Bye.